கர்த்தாவே, என் வாயின் உற்சாக பலிகளை நீர் அங்கீகரித்து உமது நியாயங்களை எனக்கு போதித்தருளும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது மார்க்கு 10 அதிகாரம் 47 வசனம். அவன் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிடத் தொடங்கினான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு வார்த்தையின்படி செயல்படுங்கள் என்பதே. ஆண்டவராகிய இயேசு எரிகோ பட்டணத்தின் வழியாக பெரும் திரளான கூட்ட ஜனங்களுடன் கடந்து போய்க் கொண்டிருந்தார். இதை கேள்விப்பட்ட பர்த்திமேயு என்கிற பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தவன் இதை கேள்விப்பட்ட பர்த்திமேயு என்கிற பிச்சை கேட்டுக் கொண்டிருந்த குருடனானவன், இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிடத் தொடங்கினான். அவன் பேசாதிருக்கும்படி அநேகர் அவனை அதட்டினார்கள். அவனோ, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான். இயேசு நின்று அவனை அழைத்து வர சொன்னார். அவனுக்கு கண்களில் பார்வை கிடைக்கும்படி பெரிய அற்புதத்தை செய்தார். தான் இருக்கிற இடத்தின் வழியாக கடந்து சென்ற தான் இருக்கிற இடத்தின் வழியாக இயேசு கடந்து செல்கிறார் என்பதை கேள்விப்பட்ட பர்த்திமேயு காலதாமதம் செய்யாமல் உடனே இயேசுவை நோக்கி உரத்த சத்தமாய் கூப்பிட்டு தன்னுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்தினான். மற்றவர்கள் தடுத்தாலும் கூட தனக்கு கிடைத்த வாய்ப்பை, சந்தர்ப்பத்தை அவன் தவறவிடவில்லை. பிரியமானவர்களே, நாமும் கூட பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக அதிகமாக இயேசுவை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறோம். இயேசுவே தேவனுடைய குமாரன் என்பதை முழு நிச்சயமாய் விசுவாசிக்கிறோம். ஆனால் பர்த்திமேயு குருடனை போல கேள்விப்பட்ட உடனே செயல்பட ஆரம்பிக்காமல் பலமுறை கால தாமதமாய் நிர்விசாரமாய் இருந்து நம்முடைய ஆசீர்வாதங்களை பல விதங்களில் நாம் இழந்திருக்கிறோம். பல விதங்களில் இழந்து போயிருக்கிறோம். இனி அப்படி இராதபடிக்கு தேவனுடைய வாக்குத்தத்த வார்த்தையின்படியே உடனே செயல்படுவோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, இம்மட்டும் இதுவரையிலும் எங்களை வழிநடத்துகிற உமக்கே என்றென்றும் மகிமை உண்டாகட்டும். உம்முடைய வார்த்தையின்படி செயல்படும்படிக்கு இன்னும் எங்களுடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்தும். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன்.